ஹாய் காய்ஸ், நான் தான் உங்களோட டிடி ஃப்ரெண்ட்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சோலோ சிப்ஸ் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சோலோ சிப் ஹாட்டஸ்ட் சிப் அன்பாக்ஸ் பண்ணி உள்ள எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். Do you dare? என்னங்க இது சோலோ சிப்னா அரை மண்டையை காணோம். லாஸ்ட்டு சிப் உள்ளே போயிருக்குன்னு பார்ப்போமா? ரெட் கலரில் லாஸ்ட்டு சிப் சேலஞ்ச் வார்னிங்லாம் கொடுத்துருக்காங்க. என்னங்க பீஸ் பீஸாக வந்துட்டு இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. சோலோ சிப் உள்ளார எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இந்த யாராக ட்ரை பண்ணியிருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னங்க இது இது மாஸ்க்கு மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே தான் இருக்குது போல். சேர்த்து வச்சுருவோம். எனி லாஸ்ட் வேர்ட்ஸ்? த ரேப்பர் இஸ் வெயிட்டிங். அதை வச்சுருவோம். இது எப்படி நீங்கள் பிரிக்கணும்? அப்போ உள்ளார பாருங்க, மிளகாத்தூள் இது தாங்க இருக்குது. இது போய் 200 ரூபாயாம். வேறு லெவல் கைஸ். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த சிப்ஸ் யாரும் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பசங்களை வச்சு சாப்பிட வச்சு ஒரு வீடியோ மேக் பண்ணி கூடிய விரைவில் போடுறேன். வெயிட் பண்ணுங்கள். இது அன்பாக்சிங் வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம டிடி ஃப்ரெண்ட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துல பெல் ஐக்கன் தட்டிட்டீங்கன்னா தான் நான் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பை காய்ஸ்.